உன்னை விட்டு எத்தனை உறவுகள் மதிக்காமல் சென்றாலும் உன் உணர்வுகளுக்கு மதிப்பளித்து உன் கண்ணீரை துடைப்பவள்தான் அம்மா. வார்த்தைகளே இல்லாத வடிவம், அளவுகோலே இல்லாத அன்பு, சுயநலமே இல்லாத இதயம் அவள்தான் அம்மா. ஒவ்வொரு நாளும் கவலைப்படுவாள், ஆனால் ஒரு நாளும் தன்னை பற்றி கவலைப்பட மாட்டாள் அம்மா. தன்னை முறை சண்டை போட்டாலும் தேடி வந்து பேசும் தெய்வம் என் தாயை தவிர வேறேதும் உண்டா இந்த உலகினிலே? உயிருக்குள் அடைகாத்து உதிரத்தை பாழாக்கி பாசத்தை தாளாட்டி பல இரவுகள் தூக்கத்தை துளைத்து நமக்காக வாழும் அன்பு தெய்வம் அன்னை. இழந்தவன் தேடுவதும் இருப்பவன் தொலைப்பதும் தாயின் அன்பு. இந்த உலகில் பெற்ற தாயை விட பெரிய சக்தி வேறு எதுவும் இல்லை. தான் கஷ்டப்பட்டு நம்மை கஷ்டப்படுத்தாமல் வளர்த்த தாயை கஷ்டப்படுத்தாமல் வாழ வைப்பது நம் கடமை. நம்முடைய கஷ்டத்திலும் நமக்கு ஆறுதலாக இருக்கும் ஒரே ஜீவன் நம் அம்மா மட்டும்தான். ஆண்கள் வைக்கும் அன்பில் ஏமாற்றத்தை அளிக்காத ஒரே பெண் தன் தாய் மட்டுமே. நம்மை பெற்றவர்களை விடவா இன்னொருவர் நம்மை அதிகமாக நேசித்து விட போகிறார்கள்? தன் வளர்ச்சியை பார்த்து சந்தோஷப்படும் முதல் நபர் நம் அம்மா. உன்னுயிர் போகும் வேளையில் என்னுயிர் உன்னுடன் போகாதா? இல்லை, என்னுயிர் போகும் வரை உன்னுயிர் என்னுடன் வாராதா என்று ஏங்குபவள் நம் தாய் மட்டுமே. இவள் அருகில் தோள் சாயும் போது துன்பத்தின் சுவடுகள் தொலைதூரம். இவள் மடியில் துயிலுறங்கும் போது இதயத்தில் இன்பத்தின் அருவியும் கரைபுரண்டோடும். ஒரு முறை உதிக்கும் நம்மை தினம் தினம் சுமக்கும் ஒரே ஜீவன் நம் அம்மா. 1000 முறை காயப்பட்டாலும் தன்னை ஒரு முறை கூட காயப்படுத்தாத உறவு அம்மா. மறுபிறவி இருந்தால் செருப்பாக பிறக்க வேண்டும். என் அம்மா காலில் மிதிப்பட அல்ல, என்னை சுமந்த அவளை ஒருமுறை நான் சுமப்பதற்காக. 1000 சொந்தங்கள் அணைத்திட இருந்தாலும் அன்னையே உன்னை போன்று அன்பு செய்ய யாருமில்லை இவ்வுலகில். ஒவ்வொரு நாளும் கவலைப்படுவாள், ஆனால் ஒரு நாளும் தன்னை பற்றி கவலைப்பட மாட்டாள் அம்மா. தாயை போல் ஒரு உறவினை தரணி எங்கும் தேடினும் கிடைத்திடுமோ? இவள் தேவதையின் மறு வடிவமன்றோ? இந்த உலகில் கலப்படம் இல்லாதது எதுவென்றால் அது தாய்ப்பாலும் தாய்ப்பாசமும் மட்டும்தான். அல்ல குறையாதது எது? அமுத சுரப்பியா? இல்லை, அகிலமே போற்றும் அம்மாவின் அன்பு. தாயின் அன்பு தாமரை இலை போன்றது. உயர்ந்தாலும் தாழ்ந்தாலும் அன்பால் மிதக்க வைத்து கொண்டே இருக்கும். உலகில் தேடி தேடி அலைந்தாலும் மீண்டும் அமர முடியாத சிம்மாசனம் தாயின் கருவறை. நான் முதல் முறை பார்த்த அழகிய பெண்ணின் முகதரிசனம் அம்மா. இந்த உலகில் நான் வருவதற்கு முன்னே என்னை நேசித்தவள் நீ மட்டுமே. வார்த்தைகளே இல்லாத வடிவம், அளவுகோலே இல்லாத அன்பு, சுயநலமே இல்லாத இதயம் அவள்தான் அம்மா. பேசியும் புரியாத உறவுகளுக்கு மத்தியில் பேசாமல் புரிந்து கொள்ளும் உறவு அம்மா. கேட்டும் கொடுக்காத தெய்வங்களுக்கு மத்தியில் கேட்காமல் கொடுக்கும் தெய்வம் அம்மா. என் கண்களின் வழியை பார்த்தால் ஏனோ உலக அழகிகள் எல்லாம் தோற்றுவிடுகின்றனர் என் தாயின் முன்னால். அம்மா எனும் பாக்கியம் அனைவருக்கும் கிடைப்பதில்லை. இருப்பவருக்கு அவளின் அருமை புரிவதில்லை, புரிந்தவருக்கு அவள் மீண்டும் கிடைப்பதில்லை. காலம் முழுவதும் உன்னை வயிற்றிலும் மடியிலும் தோளிலும் மார்பிலும் சுமப்பவள் தாய் மட்டுமே. அவளை என்றும் மனதில் சுமப்போம். அன்பு, அக்கறை, அரவணைப்பு, பாசம், நேசம், தியாகம் என எல்லா உணர்வுகளையும் ஒரே இடத்தில் பெற முடிந்தால் அதுதான் உண்மையான வாழும் கடவுள் அம்மா. கருவறை மட்டுமில்லை, நாம் கல்லறை செல்லும் வரை நம்மை தாங்கிக் கொண்டு இருக்கும் ஒரே ஜீவன் அம்மா மட்டுமே. அம்மா என்ற ஒரு உறவு இல்லாவிட்டால் இந்த உலகமும் ஒரு அனாதைதான். அளவைத்து பார்க்கும் உறவுகள் இருக்கும் இந்த உலகினில் நம்மை அழகுபடுத்தி பார்க்கும் ஒரே உறவு அம்மா மட்டும்தான். 1000 உறவுகள் அருகில் இருந்தாலும் அம்மா இல்லாத இடம் வெறுமைதான். தாயின் கருவறை பார்த்த பின்பு ஒரு முடிவுரைக்கு வந்து விட்டேன். இருள் நிறைந்து இருப்பது நரகம் மட்டுமல்ல, சொர்க்கமும் தான் என்று. காயங்கள் ஆறிப்போகும், கற்பனைகள் மாறிப்போகும், கனவுகள் கலைந்து போகும். என்றுமே மாறாமல் இருப்பது தாய் நம் மீது கொண்ட பாசமும் நாம் தாய் மீது கொண்ட பாசமும் தான். பேறு காலத்தில் பெற்ற வழிகள் எல்லாம் நீ பேர் பெற்ற காலத்தில் நீங்கி விடுகிறது. அவள் முதுமை பெற்ற வழிகள் எல்லாம் உன் இளமை வாங்கி விடுகிறது. என் முகம் பார்க்கும் முன்பே, என் குரல் கேட்கும் முன்பே, என் குணம் அறியும் முன்பே என்னை நேசித்த ஓர் இதயம் என் அம்மா மட்டுமே. அருகில் இருக்கும் போதே அள்ளிக்கொள்,
தொலைந்து போன பின் தேடாதே, மீண்டும் கிடைக்காத பொக்கிஷம் தாயின் அன்பு. உலகம் முழுவதும் தேடினாலும் அகராதியை புரட்டினாலும் அம்மா காட்டும் பாசத்திற்கு உதாரணம் எங்கும் கிடைக்காது. அந்த அளவிற்கு அம்மாவின் அன்பு தூய்மையானது. 1000 சொந்தங்கள் அனைத்திட இருந்தாலும் அன்னையே உன் போன்று அன்பு செய்ய யாரும் இல்லை இவ்வுலகில். நம் உயிர்த்தெழும் முன் கருவறையில் அவள் உயிர் பிரியும் வரை கருவிலியிலும் நம்மை சுமக்கும் அன்னையே என்றென்றும் நம் மனதில் சுமப்போம். அவளை அன்பால் நேசிப்போம். வாழ்வே தவம், தாய்மை ஓர் வரம். பெண்மைக்கு நன்றி, தாய்மைக்கு நன்றி. அடிமுடி தேடினாலும் அகராதியை புரட்டினாலும் முழுமையான அர்த்தம் அறிய முடியாத உயிர் சித்திரம் அம்மா. ஆரம்பம் முதல் கடைசி வரை மாறாமல் கிடைக்கும் ஒரே அன்பு அது அம்மாவின் அன்பு மட்டுமே. 1000 உறவுகள் அருகில் இருந்தாலும் அம்மா இல்லாத இடம் வெறுமைதானே. தான் கஷ்டப்பட்டு நம்மை கஷ்டப்படாமல் வளர்த்த தாயை கஷ்டப்படுத்தாமல் வாழ வைப்பது நம் கடமை. என் அம்மா ஏழைதான், ஆனால் என்னை ஏழையாக ஒருபோதும் வளர்த்ததில்லை. எவ்வளவுதான் வயது ஆனாலும் கஷ்டம் என்ற ஒன்று வரும்போது மனது முதலில் தேடுவது அம்மாவைத்தான். 1000 தான் அடித்தாலும் திட்டினாலும் நீதான் மா எனக்கு எல்லாம். நீ மட்டும் இல்லைனா நான் இங்கே அனாதைதான் அம்மா. முதலில் நான் பேசி பழகியதும் உன் பெயர்தான். முதலில் நான் எழுதி பழகியதும் உன் பெயர்தான் அம்மா. காயங்கள் ஆறி போகும், கற்பனைகள் மாறி போகும், கனவுகள் கலைந்து போகும். என்றுமே மாறாமல் இருப்பது தாய் நம் மீது கொண்ட பாசம், நாம் தாய் மீது கொண்ட பாசமும் தான். 1000 முறை நாம் அவளை காயப்படுத்தியிருக்கலாம், ஆனால் ஒரு முறை கூட அவள் தண்டிக்க மாட்டாள் அம்மா. எதுவும் அறியா புரியா வயதில் எந்த சுமைகளும் கவலைகளும் இன்றி அன்னையின் கரங்களில் தவழும் காலம் சொர்க்கமே. தன்னலம் விரும்பி வாழும் உலகில் எந்நலம் விரும்பி வாழும் ஓருயிர் அம்மா. கடல் அலைக்கு எல்லை உண்டு, தாய் அன்புக்கு எல்லை உண்டு. தாய் மடி தந்த சுகம் வேறொரு மடி தருமோ? கோடி உறவு அருகில் இருந்தாலும் அம்மாவை மிஞ்சி உறவேதும் உலகில் இல்லை. இந்த மண்ணில் வாழும் ஒவ்வொரு உயிருக்கும் சுவாசமாக இருப்பவள் தாய் மட்டுமே. 1000 சொந்தங்கள் அனைத்திட இருந்தாலும் அன்னையே உன் போல் அன்பு செய்ய யாருமில்லை இவ்வுலகில். அடிமுடி தேடினாலும் அகராதியை புரட்டினாலும் முழுமையான அர்த்தம் அறிய முடியாத ஒரு உயிர் சித்திரம் அம்மா. ஆரம்பம் முதல் கடைசி வரை மாறாமல் கிடைக்கும் ஒரே அன்பு அது அம்மாவின் அன்பு மட்டுமே. வார்த்தையில் அடங்கா காவியம், வர்ணத்தில் நிறையா ஓவியம் அம்மா. சுமையாய் வந்த என்னை சுகமாய் ஏற்ற தாயே, உன்னை உருக்கி என்னை வடித்த சிற்பி நீயே. 1000 முத்தங்கள் இட்டு என்னை அரங்கேற்றம் செய்தாய். எனக்காக மட்டும் வாழும் என் அன்பு தாயே, இனி எத்தனை பிறவி எடுத்தாலும் என் அன்னை நீயே. எதை பற்றி எழுதினாலும் கொஞ்சம் ரசனை பொய் கலந்திருக்கும். அம்மாவை பற்றி எழுத மட்டும் அம்மா என்ற சொல் மட்டுமே போதுமாய் இருக்கிறது. கவிதை அழகுபடவும் அர்த்தம் படவும். அம்மா இந்த நேரத்தில் தன்னை பற்றி கவலை கொள்ளாமல் தனது ஆரோக்கியத்தில் அக்கறை கொள்ளும் அந்த உணர்வு பாசம்தான் தாய்மை. அன்பு என்பது ஆகாயம் போன்றது, அதன் உச்சத்தை ஆரவாரமின்றி தொட்டவர் அம்மா. உழைப்பு என்பது கடல் போன்றது, அதன் ஆழத்தை அச்சமின்றி தொட்டவர் அப்பா. ஊரே தூற்றினாலும் என் பிள்ளையையும் ஒரு ஆளாக உயர்த்துவேன், ஊர் போற்றும்படி என லட்சியம் கொண்டாயே என் அம்மா. இன்று ஊரே போற்றுகிறது உன் பிள்ளையை. உன் எண்ணம் போல் உன் லட்சிய பிள்ளையை பார்த்து மகிழ நீ மட்டும் இல்லையே என் அம்மா. நான் வளரும் ஒவ்வொரு நொடியும் உனக்கு பாரம்தான் என தெரிந்து சுமக்கிறாய். 10 மாதம் வரை அல்ல, உன் ஆயுள் காலம் வரை. மறுபிறவி நிஜம்தான் அம்மா. வழியென்று அறிந்தும் வரம் தேடி அலைந்தவள். இறந்தாலும் பரவாயில்லை, பிறந்தால் போதும் என பிஞ்சு முகம் காண துணிந்தவள். என் பிறவியில் மறுபிறவி எடுத்தவள் என் அம்மா. உதிரம் விட்டு என் உயிர் கொடுத்த அன்னையே, உறங்காமல் எனக்கு உணவு கொடுத்தாயே. என் உணர்வில் கலந்து என் ஊன்றுகோலாய் இருப்பவளே, நீ எனக்கு தெய்வம் அல்லவா? அத்தனை சவால்களையும் எப்படி இவர் சமாளித்தார் என எண்ணி எண்ணி வியக்கிறேன் என் அம்மாவின் தைரியம் நினைத்து. வார்த்தைகளே இல்லா வடிவம், அளவுகோலே இல்லாத அன்பு, சுயநலமே இல்லாத இதயம், வெறுப்பை காட்டாத முகம் அம்மா. உனக்கு ஜனனம் தந்து இந்த அழகிய உலகை காட்டிய தாயின் அன்பை மறந்து விடாதே. தாய் முகம் மலர்ந்தால் உன் வாழ்க்கை மலரும்.
பிரசவ வலியை தாங்கிய தாய்க்கு தன் பிள்ளையின் ஒரு துளி கண்ணீரை தாங்க முடிவதில்லை. அம்மா ஒரு கவிதை. உனக்கு வலி கொடுத்து பிறந்த காரணத்தால் தானோ என்னவோ எனக்கு வலிக்கும் போதெல்லாம் உன்னையே அழைக்கிறேன் அம்மா என்று. நீ இல்லை என்றால் நானும் இல்லை. ஆனால் நீ இல்லா உலகில் மட்டும் தனியாக தவிக்க விட்டு சென்றாயே அம்மா. வாழ்நாளில் ஒரு நாள் கூட தனக்கென்று வாழாமல் தன் பிள்ளைகளுக்காகவும் தன் கணவனுக்காகவும் வாழும் இதயம்தான் பெண். முயற்சி திருவினையாக்கும்.